Payung tu. Apa payung tu? Bagre famous aku gudi dah. Bagre famous aku gudi dah. Semua power ya. Mana list mana. Terwila vela ya. நம்ம ஆக்சிஜன் மாட்டி இறங்குறாங்க. ஆமாயா எதுல உனக்கு விஷவாயுல யா கொஞ்சம் கத்த புரியா பகரு போட்டு தோக்கு கத்தி எடுத்துருவேன். இது தெரியுதா பின்னாடி டேங்க் இருக்குது உனக்கு எனக்கு தெரிஞ்சு இது எடுக்காம போக முடியாதோ இவங்க நகல முடியாதோ இது எடுக்காம இவங்க எங்கேயும் போக முடியாது. Ada